கல்யாண சமையல் சாதம் கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் ஹலோ, இன்றைக்கு விளமீன் இந்த சண்டே ஸ்பெஷல் விளமீன் தொக்கு மாதிரி அதான் நல்ல பொரியல் கிரேவி வைக்க போகிறோம். இதான் சத்தமில் அரைச்சி இருக்குது. ஒனியன் போட போகிறோம், பொட்டோட்டா போட்டு கிரேவி வைக்க போகிறோம். இந்த சண்டே ஸ்பெஷல் ஃபிஷ்ஷு தொக்கு சிக்கன் கறி வைக்க போகிறோம், சிக்கன் சூப்பும் வைக்க போகிறோம். நீங்கள் எதுவுமே வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. Hey guys, welcome back to the channel. So today for Sunday special, today we're going to make fish curry. Hey, see you guys in the basement. These are all the ingredients, as you can know. Ginger paste, these are onion and tomato. You guys try it at home. இவ்வளோ கூட நினைக்கிறேன். இந்த பீஸ் தொக்குக்கு எல்லாம் போட்டாச்சு. ஒனியன் சத்தமில் அரைச்சி போட்டுருக்குது. இது நல்ல பொரியல்வாங்க, தொக்குன்னுவாங்க, கிரேவி சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தொக்குக்கு ரெட் சில்லி போட்டிருக்கோம், சத்த மிளகா, இவ்வளோ மீன் நல்லா இருக்கும். ஒனியன் போட்டிருக்கு, டொமேட்டோ போட்டிருக்குது, போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அது கொஞ்சம் ஆயில் விட்டு அப்படியே கொதிக்க வைக்க வேண்டியான். அப்படியே அது தொக்கு மாதிரி கொதித்து தொக்கு மாதிரி அப்படியே வரும். ரெண்டு கிரேவியாக வரும் அப்படியே. Hello guys, as you can see we're mixing the fish with tomato and dry red chili and tender red because we put the dry red chili. We'll show it to you when we cook it. ஹலோ, இவ்வளோ மீன் கிரேவி பண்ணி கொண்டிருக்கோம். உள்ள அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 15-20 மினிட்ஸ் குக்காக வைக்கணும். அப்புறம் கிரேவியாக வரும் தொக்கு கறி. இது நல்ல பொரியல்னு சொல்லுவாங்க, தொக்குண்டுவாங்க கிரேவி. இது சாதம், இட்லி, தோசைக்கெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படி வச்சு சாப்பிடுங்க. ஃபிஷ் அப்பே ஹெல்த்துக்கு நல்லது தான். Hello guys, as you can see guys, we put the fish in the cooker. Now we just have to wait till it gets done. ஹலோ, விளமீன் கிரேவி ரெடியாகி கொண்டு வருது. விளமீன் தொக்கு, நல்ல பொரியல், இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் இப்படி வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. இன்னும் 5 மினிட்ஸில் குக் ஆகிடும். Hello guys, as you can see guys, the fish curry is getting done. In around like 15 minutes it could be done. It'll be good for food like Italy and dosa. You guys try it home. சிக்கன் கிரேவி வைக்க போகிறோம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் விளமீன் கிரேவி, சிக்கன் கிரேவி அண்ட் சிக்கன் சூப்பு. Hello guys, as you can see today we're going to make chicken curry and chicken soup. And like I said, I'm fish curry beginning. It's Sunday special. You guys try it home. ஹலோ, சிக்கன் கறி அடுப்பில் வச்சாச்சு, குக் ஆகி கொண்டு இருக்குது. சிக்கன் கிரேவியாக வைக்கிறோம். Hello guys, as you can see guys, we put the chicken curry inside the cooker. Now we just got to wait till it's done. Also, this is chicken soup and tomato. ஹலோ, சிக்கன் குக் ஆகிட்டு சிக்கன் கிரேவியாக வச்சுருக்குது. சிக்கன் சூப்பு கொதிச்சு கொண்டு இருக்குது. இது மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஆண்டவர் சேர்றவங்களுக்கு சாப்பாடுக்கு நோய் நொடி ஒன்று குறையில்லாமல் ஆசீர்வதிப்பார் ஆண்டவர்.
ஆண்டவர் விடாமல் தேடுங்க. ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சிக்கன் சூப் ரெடி ஆகிட்டு சாதத்துக்கு விட்டு சாப்பிட்டு தனியாக சும்மா குடித்தா நல்லா. நான் இப்போ குடிக்க போகிறேன். சிக்கன் சூப் ஊற்றி கிளாஸில் வச்சுட்டேன். ரெடி ஆகிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. Hello guys, as you see guys, chicken soup is done. Hey, see guys, this is the chicken soup and the boiling and it's going to be done. We're going to drink in a cup now. It's going to taste really good. You guys try at home. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் ஃப்ரைட் ரைஸ் வச்சுருக்குது. சிக்கன் கிரேவி, சிக்கன் சூப்பு சாதத்துக்கும் விட்டு சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக குடித்தா ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும். Hello guys, welcome back to our channel. Today we made chicken soup. Here's the chicken soup. And then chicken curry. And this rice with mint and the mint and coriander and really good for healthy for you. You guys try at home. இதுதான் விளமீன் நல்லெண்ணெய் பொரியல், விளமீன் தொக்கு, பீஸ் தொக்கு, பீஸ் கிரேவியாக வச்சுருக்குது. இட்லி தோசைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். Hello guys, as you see guys, this is fish curry and you guys try at home. We'll be right back.